வணக்கம், நான் டாக்டர் அகிலா, கன்சல்டன்ட் NRG ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், சென்னை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நம்ம எல்லாருக்கும் வருஷத்துல 4-5 தடவையாவது வரக்கூடிய பிரச்சனை தான் இருமல், சளி, ரனி நோஸ், த்ரோட் கன்ஜெஷன். அதான் ஃப்ளூ பற்றி தான் பேசுகிறோம். நம்ம ஃப்ளூ வந்ததுன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் டாக்டர் கிட்ட போகணுமா, எப்போ டாக்டர் கிட்ட போகணும், என்னென்ன அறிகுறிகளை நம்ம வீட்டில் மேனேஜ் பண்ணலாம், எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம சொன்ன மாதிரி என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு ஃபீவர் ஆரம்பிக்கும், உடம்பு வலிக்கும், தலை பாரமாக இருக்கும், மூக்குலேருந்து தண்ணி வரும், தொண்டை கரகரன்னு இருக்கும், தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்கும். இதெல்லாம் தான் அறிகுறிகள். இதுக்கு உடனே டாக்டர்கிட்ட போகணுன்னா அப்படின்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்கள் வீட்டில் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். அது என்னென்னு பார்ப்போம். ஃபீவர் பொறுத்தவரையிலும் நீங்கள் பேரஸ்டமால் எடுத்துக்கலாம். வீட்டில் சேஃபாக 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 1 நாளோ 2 நாளோ எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கு மேலேனா டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். நிறைய ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ளூ இன்ஃபெக்ஷன் இருக்கப்போ உங்கள் உடம்பே அந்த இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்ணுறதுக்கு நிறைய எஃபர்ட் போட வேண்டியிருக்குது. அந்த நேரத்தில் நம்மளோட ரெகுலர் ஒர்க்கோ ஆஃபீஸ் ஒர்க்கோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளோட ரெக்கவரி டைம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். 2வது, நிறைய அளவு தண்ணி குடிக்கணும். தண்ணி ஏன் குடிக்கணும் அப்படின்னா நம்மளோட உடம்பு ஹைட்ரேஷன் மட்டும் இல்லை, ஃபீவர் இருக்கப்போ நிறைய அளவில் வியர்வை வெளியில் போகும். அந்த மாதிரி போகிறப்போ அதுக்கும் சேர்த்து நம்ம அளவுக்கு தண்ணி குடிக்கணும். இது தண்ணியாக குடிக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம். நல்லா வெது வெதுன்னு உள்ள டெம்பரேச்சரில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு த்ரோட்டுக்கு இதமாகவும் இருக்கும். அதே மாதிரி சத்து உள்ளதாக குடிக்கிறப்போ உங்கள் இம்யூனிட்டி பவரும் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் சூப்போ இல்லை நீர் விட்ட மோரோ, அப்படி இல்லாட்டி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த காலத்தில் சீரகம் போட்ட தண்ணி, ஜிஞ்சர் டீ, அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நேச்சுரலாக நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து சொல்லி கொடுக்குறத யூஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. அடுத்தது நம்மளோட ரூம் அமைப்பு. நிறைய டைம் ஃபீவர் வந்ததுன்னா பேரண்ட்ஸ் பண்ணுறதும் சரி, ஈவன் வயசானவங்களும் சரி, ரூம் கதவு ஜன்னல்லாம் அடைச்சிட்டு ரொம்ப வெது வெதுன்னு உள்ள இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த ரூமோட டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கப்போ அந்த வைரஸ் பாக்டீரியாலாம் அது வாழ்கிறதுக்கு அதிகமாக நம்மளே சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ ஜன்னல்லாம் திறந்து விடுங்க. கிராஸ் வென்டிலேஷன் இருக்கட்டும். ஒரு பக்கம் காற்று இன்னொரு பக்கம் காற்று போகிற மாதிரி இருக்கணும். அதை தவிர ரொம்ப கவர், நிறைய லேயர் போட்டு உடம்ப கவர் பண்ணாதீங்க. கொஞ்சம் காத்தோட்டம் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதை தவிர நீங்கள் ஒரு ரூமில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். அந்த தண்ணி ஈரப்பதத்தை ரூமில் உள்ள ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறப்பையும் உங்களுக்கு அந்த வைரஸ் எல்லாம் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகுது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த தண்ணியை அப்படியே 2-3 நாளைக்கு விட்டுற வேண்டாம். டெய்லி பேஸில் அந்த தண்ணியை மாற்றணும். இல்லாட்டி அந்த தண்ணியிலையும் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள். படுக்கிறப்போ நம்ம ஃப்ளாட்டாக படுக்கிறதோட ஒரு 2 பில்லோ வச்சு தலையை கொஞ்சம் தூக்குன மாதிரி படுத்தா நமக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சைடாக திரும்பி படுத்திங்கனாலும் உங்களுக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நார்மலாக நீங்கள் பொசிஷனில் பார்க்க வேண்டிய விஷயங்கள். அதை தவிர ப்ரீதிங் எக்ஸசைஸ். ப்ரீதிங் எக்ஸசைஸ்ங்கிறப்ப ஆழமாக மூச்சை இழுத்து வெளியில் விடுறது. ஓகே, இப்போ ஸ்பைரோமெட்ரின்னு ஒரு சின்ன சின்ன பால் மாதிரி உள்ள மிஷின்ஸ் கூட விற்குது. அது கூட நீங்கள் வச்சு இது பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்கள் லங்ஸில் உள்ள இன்ஃபெக்ஷன் சீக்கிரமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொண்டை காகுல் பண்ணலாம். காகுல் பண்ணுறப்ப சால்ட் வாட்டரோட சேர்த்து பீட்டாடின்னு விற்குது. அந்த சொல்யூஷனும் 1 ஸ்பூன் போட்டு காகுல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் உள்ள இன்ஃபெக்ஷன் குறையும் சீக்கிரமாக. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். ஆனால் இந்த ஃப்ளூ வராமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம் அன்றாட வாழ்வில். அது என்னென்னா, உங்கள் டயட் எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கட்டும். ஹெல்த்தியாங்கிறப்போ நமக்கு விட்டமின்ஸ் நிறைய இருக்கணும். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் 5 போர்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க எவ்ரிடே அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர்றதோட ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணலாம். அதோட வந்ததுனால நம்ம உடம்புலோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கிறதுனால அதை ஃபைட் பண்ணும். 2வது, எக்ஸசைஸ். நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம மட்டும் எங்காக இருக்க மாட்டோம், நம்மளோட இம்யூன் சிஸ்டமும் கண்டிப்பாக எங்காக இருக்கும். அதனால அதோட ஃபைட்டிங் எபிலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமாக நம்ம ரெக்கவர் ஆக முடியும். 3வது, நம்ம கோவிட்க்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, மாஸ்க் யூஸ் பண்ணணும், க்ரௌடட் பிளேஸ்க்கு போகக்கூடாது, ஹேண்ட் வாஷ் பண்ணணும், ரொம்ப காஃப் கோல்டு உள்ளவங்களோட ரூம் ஷேர் பண்ணக்கூடாது, இந்த ஐசோலேஷன், அது எல்லாமே நம்ம மற்ற ஃப்ளூ இன்ஃபெக்ஷனுக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணனா ஒரு வீட்டில் வந்தவங்களுக்கு வரிசையாக எல்லாருக்கும் முடிக்கிறதோட ஒருத்தரோட முடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன அறிகுறி இருந்ததுன்னா உடனே நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் டெம்பரேச்சர் 100க்கு கீழே குறையவே மாட்டேங்குது, பேரஸ்டமால் போட்டாலும் தொடர்ந்து அதிகமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது,
உங்கள் ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணுறீங்க. நீங்கள் இப்போ கோவிடுக்கு அப்புறம் எல்லா வீட்லேயும் வந்து இப்போ பல்ஸ் ஆக்சிமீட்டருங்கிறது இருக்குது. ஆக்சிஜன் செக் பண்ணுறீங்க, 94க்கு கீழே இருக்குது. இல்லை இருமுறப்போ சளி வருது, அது வந்து மஞ்சளாவோ இல்லை க்ரீன் கலராகவோ மாறுது, இல்லை பிளட் கலந்த மாதிரி வருது அப்படின்னாவோ, இல்லை பேசுகிறப்பையோ உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகளை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் மூச்சுத்திணறல் இருந்தது அப்படின்னாவோ, 2-3 நாளைக்கு மேலே இந்த அறிகுறிகள்லாம் செட்டில் ஆகாமல் தொடர்ந்து இருந்ததுன்னாவோ கண்டிப்பாக டாக்டரை பாருங்கள். ஏன்னா சில டைமில் நம்ம கொடுக்க போகிற எக்ஸ்ட்ரா ஆன்டிபயோட்டிக் மெடிசன் இல்லை ஆன்டிவைரஸ் மெடிகேஷன் உங்களை வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர சீரியஸான நிமோனியா வியாதிகள் இந்த இன்ஃபெக்ஷன்னால் வராமல் இருக்கிறத ப்ரிவென்ட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் கண்டிப்பாக செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயின் கில்லர் மாத்திரை நிறைய பேர் எடுக்கிறாங்க. ப்ரூஃபன் மாத்திரையாக இருக்கணும். அந்த மாதிரி எடுக்கிறப்போ என்ன ஆகும்னா, சில வியாதிகளில் ஆல்ரெடி உங்களோட உடம்பு வந்து வீக்காக இருக்கும். அந்த மாத்திரைகள் எடுக்கிறப்போ உடம்புல இரத்த கசிவுகளோ இல்லை பிளேட்லெட் கம்மியாக இருந்ததுன்னா அதில் மோசமாகறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பேராசிட்டமால் மாத்திரை தவிர அதுக்கு அதிகமாக உள்ள மாத்திரை எதையுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ண வேண்டாம், மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. இதை தவிர உங்களுக்கும் நிறைய வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.